இதுதான் என்னோடய லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா நீ பைக் ஓட்டுறவன் உனக்கு எதுக்குல கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 01ன்னு வந்தோடனே எல்லாம் ரேசிங் தான் இங்கே. நீங்கள் இன்கேஸ் என் கடையை பார்த்தீங்கன்னா இதுதான் என் கடை பார்த்துக்கோங்க. இதுதான் இப்படி இங்கேருந்து தான் என்னோடய லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எங்களது எல்லாமே இங்கே தான். ஸோ ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:20 23 இருக்கும். அதுக்குள்ளே எதுக்கு கண்ணாடி போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த நம்ம சென்னை ஒரே புகை மூட்டமாக காரை மாறிடுச்சு. ஆக்சுவலி இது நல்லது தான், இது டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்சுவலாக நிறைய பயங்கர மண் தூசி நம்ம ஏரியா ஃபுல்லாக பயங்கரமாக இதாகிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வேளச்சேரி போகிறோம். வேளச்சேரியில் வந்து ஒரு கார் மீட்டர். ஸோ கார் மீட்ஸ் வந்து ஸோ மல்டிபிள் கார்ஸ் வரும். ஸோ விதவிதமாக கார் வரும் அப்படின்றதுனால இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஏன்னா நீ பைக் ஓட்டுறவன் உனக்கு எதுக்குல கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரு ஆசை தான், நல்லாயிருக்கும் அப்படின்னா. ஸோ நமக்கு வாய்ப்பு ஆக்சுவலி இன்னும் காரை ரிவ்யூ எடுக்கிற அளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஸோ நம்ம அதே சமயத்தில் வந்து அதுக்கு வந்து இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், அது அப்படின்ட்டு நிறைய சொல்லிட்டாங்க. அதனால் நமக்கு வந்து அதுக்கு சான்ஸ் கிடைக்கல. பட் கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் சான்ஸ் கிடைக்கும். ஸோ கிடைக்கும் போது கார்ஸும் ரிவ்யூ போட முடிஞ்சால் போடலாம். பட் நான் ஜென்ரலாக வந்து பைக்ஸ் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். சொல்லுவாங்களா பைக்கர்ஸ்னால் அப்படியே ஃப்ரீடமாக அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே போகிறவங்க அப்படின்னு, அது மாதிரி தான். ஸோ வாட் எவர் இட் இஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வேளச்சேரி போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் இன்னொருத்தரை மீட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். நம்ம முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணோம், ப்ரோ என்ன ப்ரோ வரீங்களா அப்படின்னு. ஸோ வந்தாருன்னா அவரையும் நம்ம மீட் பண்ணலாம். ஸோ அவரை எப்படி மீட் பண்ண, அவர் ஒரு யூடியூபர் தான். ஸோ மேபி 2 பேர் இது சேர்ந்து விலாக் பண்ணாலும் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஸோ நான் அவ்வளோதான் பேசலை, நம்ம டேரெக்டாக வேளச்சேரி போவோம். ஆக்சுவலி இன்னொரு ஒன் மோர் திங், இப்போது சென்னையில் வந்து நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. மெயினாக வந்து டிராஃபிக்ஸ் ரோட்ஸ் எல்லாமே நிறைய இடத்துல மாற்றி விட்டாங்க. அதனால் நம்ம இப்போ இந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்னல்ஸ் எல்லாமே மாற்றிருக்காங்க. சிக்னல்ஸில் என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் லைட் இருக்குல்ல, ரெட் லைட்டில் வந்து ஹாட் இன் விட்டாங்க. ஸோ முடிஞ்சால் நான் எங்கேயா காட்டுறேன். இங்கே இப்போ 2 இதுலையுமே அந்த இது ப்ரீவியஸாக இதில் இருந்தது. மேபி அந்த இதில் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். என்ன நம்ம பாட்டு வேகமாக போய்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலி 7:30 மணிக்கு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால் கடவுளாக பார்த்து நமக்கு வந்து வழியை வச்சு தரான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி 10 நிமிஷத்தில் 10 இல்லை, ஒரு 7 நிமிஷத்தில் நம்ம சைதாப்பேட்கிட்ட நந்தனம் தாண்டி சைதாப்பேட்கிட்ட வந்துட்டோம். இந்த சிக்னல் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைட் போக முடியாது. ஸோ ஜென்ரலாகவே சிக்னலை விட்டு 01ன்னு வந்தோடனே எல்லாம் ரேசிங் தான் இங்கே. எல்லாருமே ரேசிங் அடிப்பாங்க. ரேசிங் அடிச்சு இது மோட்டோ ஜிபியில் விடுற மாதிரி சருன்னு போயிட்டுருப்போம். சரி நான் ஓகே, அவ்வளோன்னு பேச விரும்பல. நம்ம வேளச்சேரியில் பார்க்கலாம், வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மாலில் பார்க்கலாம். சார் காஃபி விட்டு சார் இந்த கார்ஸ் அண்ட் இல்லை ஆக்சுவலி சித்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நீங்கள் இன்வைட் பண்ணி போகிறேன். L3 பார்க்கிங் போயிட்டு ஓகே வண்டி பார்க் பண்ணிட்டா உள்ளே போயிடும். ஓகே, ஃபஸ்ட் என்ட்ரன்ஸில் உள்ளே போய் L3யில் போய் பார்க் பண்ணிவிட்டு கார்ஸ் அண்ட் கஃபேவா இல்லை கஃபே அண்ட் கார்ஸ் தான் இது. இந்த கார்ஸுக்கு
பார்க்கிங் L3 எங்கே இருக்குது? நேராக லெஃப்ட் சார். அது முதல்ல ஃபோன் இருக்குல்ல, ஆமாம். அங்கேயே திரும்புங்க. நேராக போட்டு போகிறீங்க. ஓகே ஓகே லெஃப்ட்டில். ஓகே. நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலாக நம்ம ஹிமாலயன் தூக்கிட்டு வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அழகாக அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, தூக்கி உள்ளே போட்டால் உள்ளே நம்மளே உள்ளே வச்சு செஞ்சுருவாங்களோ? சரி ஓகே, வந்துட்டோம் ஒரு வழியாக. பார்க் போட்டுட்டு அப்படியே ஒரு வழி இருக்குல்ல, அதில் கடைசியாகவே போடுவோம். மற்றவங்களுக்கு இடம் வரணும்ல. வந்தாச்சு. சரி வாங்க, கீழே போய் காசு என்னென்ன இருக்குதுன்னு போய் பார்ப்போம். இல்லை மாலில் யாருமே இல்லை, ஒரே அமைதியான அமைதியாக இருக்குது. ஸோ காசுக்கு வெளியேன்றதுனால நம்ம அங்கே போய் பார்க்கலாம். வழக்கம் போல் சீக்கிரமாக வந்துட்டோம் போல இருக்குது நீங்கள். சரி ஓகே, இருக்கட்டும். ஸோ சொன்ன மாதிரி ஆக்சுவலாக நம்ம வந்து ஃபீனிக்ஸ் மால் வந்துவிட்டோம். ஸோ ஃபீனிக்ஸ் மால் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து பைக்ஸ் அண்ட் கார்ஸு. ஸோ இப்போ இங்கே பைக்ஸ் எல்லாமே அவைலபிள், நிறைய பைக்ஸ் இருக்குது. ஸோ பைக்ஸ் அதே மாதிரி இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கார்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இருந்தாலும் ஜஸ்ட் ஷார்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு பைக்குக்கு மட்டும் நான் சொல்கிறேன் என்னென்னன்றது பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு இருக்கிறது வந்து BMW S1000RR. ஸோ இந்த பைக்கை ஆக்சுவலாக மேக்ஸிமம் எல்லாம் தெரியும். பட் இங்கே இருக்க கலர் வந்து கம்ப்ளீட்டாகவே லைட்டாக கிரேவோட இந்த கலர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுக்காட்டி. ஸோ டுக்காட்டியோட ஆங்கிலிங். ஸோ இதுவுமே வந்து நல்லா ரெட் கலரில் வந்து நல்லா பார்க்க செம்மையாக இருக்குது. அண்ட் தென் நெக்ஸ்ட் ஒன்ஸ் அகெயின் S1000RR. ஸோ BMW. ஸோ ஆக்சுவலாக அவர் ஆல்ரெடி கிளம்பிட்டார், பட் நிறைய கஸ்டமைஸ்டு மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ சான்ஸ் கிடச்சா கேட்போம் என்னென்னு. பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. ஸோ அண்ட் ஆஸ் யூஸ்வல் ஸோ நம்மளோட ஸ்ட்ரீட் ட்ரிப்பில் ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்ட்ரீட் ட்ரிப்பில் வந்து இதில் எடுத்துகிட்டுருக்கோம். நம்ம ஒரு ட்ரைம்பில் எடுத்திருக்கோம். பட் இங்கே வந்து நமக்கு விண்ட்ஷீல்டு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இதுவுமே சேம் எல்லோ மாடலு. ஸோ சேம் 765. ஸோ இது வந்து கவாசாக்கி. ஸோ கவாசாக்கி நிஞ்சா. ஸோ கவாசாக்கி நிஞ்சாவில் என்ன மாடல் பார்த்தீங்கன்னா 1000 SX. ஸோ இந்த மாடலு. அண்ட் தென் Z900. ஸோ Z900ம் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக ஷோரூமில் பார்க்கும்போது நல்லா பலபலன்னு இருந்தது இல்லையா? ஸோ அதே மாடல் தான் இங்கே இன்னும் வேறு லெவலில் இருக்குது வெளியே பார்க்கும்போது. அண்ட் ஒன்ஸ் அகெயின் ஸோ S1000RR. ஐ திங்க் S1000RR, எஸ். பட் இங்கே வந்து விண்ட்ஷீல்டு வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா அப்பர் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. சில மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து S1000RR இருக்குது BMWயோடது. ஸோ ஆக்சுவலாக ஆல்ரெடி கஸ்டமைஸ் பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இங்கே வந்து இருக்குது. Yeah. Yeah. Oh. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட எல்லா காசுமே வந்துட்டு போயிடுச்சு, கிளம்பிடுச்சு. ஸோ நாமளும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆக்சுவலி விலாகுன்னு சொல்கிறதா இல்லை மோட்டோ விலாகுன்னு சொல்கிறதா தெரியல. ஸோ பட் இருந்தாலும் எல்லா காசுமே நம்ம பார்த்தோம். அண்ட் ஆஸ் வெல் அஸ் பைக்ஸும் பார்த்தோம். ஸோ எல்லாமே ஆல்மோஸ்ட் ஓவர். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு மறக்காமல் நம்மளோட PM மோட்டார்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேபி சொல்ல முடியாது, பை சான்ஸ் இன் ஃபியூச்சர் நமக்கு இன்னொரு டீம் அமைஞ்சது அப்படின்னா ஸோ நம்ம காரையும் ரிவ்யூ பண்ணுவோம். இட் டிபெண்ட்ஸ் ஆன் சுச்சுவேஷன் எல்லாம். ஸோ ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். ஸோ பை.